வாட்டர்மெலன் ஜூஸ். இந்த பீஸ் வாட்டர்மெலன் கட் பண்ணி இந்த மாதிரி பீசஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ளவர் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி புதினா எடுத்திருக்கேன். லெமனோட ஜூஸ் சுகர் எடுத்திருக்கேன். நாம் கட் பண்ணி வச்சுருந்த அந்த வாட்டர்மெலன் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ நாம் அது கூடவே எடுத்து வச்சுருந்த மற்ற இன்க்ரீடியன்ஸும் சேர்க்கலாம். இப்போ நாம் இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஜூஸ் சூப்பராக நமக்கு வந்துருச்சு. வாட்டர்மெலன் பேஸில் ஊற்றுறேன், கிளாஸ்லேயும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளோட வாட்டர்மெலன் ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது இப்போ இந்த சம்மர் டைமில் நீங்கள் அடிக்கடி இந்த வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.